ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுமே ரீசெண்டா ஒரு சின்ன கப்பி ஃபார்ம் மாதிரி வைக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தாங்க. அந்த ஒரு பாக்ஸ்லயுமே நிறைய வாட்டர் இருக்கிறதுல நம்மளுமே எம்சில வாங்கி நிறைய வாட்டை அடிச்சு அதுலயுமே தண்ணி ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால வாங்கின 8 பாக்ஸ்ல 7 பாக்ஸ் நல்லா இருக்குங்க. ஒரே ஒரு பாக்ஸ் தாங்க தண்ணி ஒழுகுது. அதே மாதிரி இப்போ ஒரு 9 பாக்ஸ் வாங்கியிருக்கா. அது எல்லாமே இப்பதான் எம்சில் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு 4 பாக்ஸ் மட்டும் இப்போதைக்கு எம்சில் ஒட்டி தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஒரு தண்ணியுமே ஃபில் ஆயிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு பார்க்கலாம் தண்ணி எவ்வளவுக்கு வத்திருக்கா இல்லன்னா இந்த ஒரு பாக்ஸ் நல்லா இருக்காண்டு. அப்படி அந்த ஒரு பாக்ஸ்லயுமே தண்ணி ஒழுகாம இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஒரு பாக்ஸ்லயுமே மீனை போட்டு நம்மளுக்கு ஃபார்ம் செட்டப்புக்கு அந்த இதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.